ஹலோ கைஸ், இது வந்து கேஸ்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, எல்லாம் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டோம். ப்ளீஸ் கைஸ், இது வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு எல்லாம் நான் போடுற வீடியோ எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். சரிங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ வந்து அந்த யூனிட் வந்துட்டு நைட்ரஜன் கொடுத்துருந்தோம், அது ஹோல்ட் ஆயிடுச்சு. இப்போ வேக்கம் போடுறதுக்கு எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன பண்ணோன்னா, ஆல்ரெடி ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. ஓகே, ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு ஓகே கைஸ், இப்போ கேஜில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. வால்வையும் ஓப்பன் பண்ணிடுவோம், பம்பும் ஆன் பண்ணிடலாம். பம்ப் ஆன் பண்ணிடுச்சு. இது ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஓடினா போதும். பார்த்தீங்களா, மாய்ச்சர்லாம் வெளியே தள்ளுது இருக்குது. ஓகே, வால்வும் ஓப்பன் பண்ணியாச்சு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். ஓகே, ஏதோ வந்து குருவியோ காக்காவோ வந்து இதை வந்து கடிச்சிருக்கு. ஓகே கைஸ்.